வெல்கம் பேக் டு அவர் சேனல் பெட்ஸ் தமிழா. இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், ஓவராலாக எல்லா இடத்துலையுமே இந்த மார்கழி மாதத்தில் அடிக்கடி மழை பெய்யுது, எப்போவுமே குளிர் அடிச்சுக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் தான் நம்மளோட பேர்ட்ஸை ரொம்பவே சேஃபாக பாதுகாத்துக்கணும். ஏன்னா குளிர்காலத்துலேயும் மழை பெய்யும் போதும் தான் பேர்ட்ஸை ரொம்பவே சேஃபாக பாதுகாத்துக்கணும். ஸோ இந்த மார்கழி மாத குளிர்லேருந்து நம்மளோட பறவைகளை எப்படி சேஃபாக பாதுகாத்துக்கிறது அப்படின்றத ஜஸ்ட் ஒரு சிம்பிளான 3 டிப்ஸ் மூலியமாக தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் வந்து எந்த பேர்ட்ஸ் வளர்த்தாலும் சரி, காக்டெயில் வளர்த்தாலும் சரி, இல்லை ஃபின்ச்சஸ், ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ், பட்ஜீஸ், இந்த மாதிரி எந்த விதமான பேர்ட்ஸ் வளர்த்தாலும் சரி, இந்த குளிர்காலத்தில் நம்மளோட பேர்ட்ஸை ரொம்பவே சேஃபாக பாதுகாத்துக்கணும். ஸோ நீங்கள் பிகினராக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோக்குள்ளே ஜஸ்ட்டு சிம்பிளான ஒரு 3 பேசிக் டிப்ஸு தான் சொல்ல போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம பெட்ஸ் தமிழா டீமோட டெலிகிராம் குரூப் லிங்க் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் காக்டெயில் தேவைப்படுது அல்லது நீங்கள் புதுசாக பேர்ட்ஸ் ஃபார்ம் செட் பண்ணணும் அப்படின்னா மறக்காமல் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு எங்களை நீங்கள் ஈஸியாக காண்டாக்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேர்ட்ஸோட கேஜை டாப் டு பாட்டம் வரையும் ஃபுல்லாக கவர் பண்ணிடுங்க. இதுக்கு கனமான கிளாத்தோ அல்லது சாக்கையோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமாக பகலில் நீங்கள் கூண்டை ஏதாச்சும் துணியை வச்சு மூடுறீங்களோ இல்லையோ, சாயந்தரம் 6 மணிக்கு மேலே கண்டிப்பாக உங்களோட கூண்டை பொத்துற மாதிரி பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் மறுநாள் காலையில் 7 மணிக்கு மேலே அந்த கிளாத்தை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணால் போதும். ஏன்னா இப்போ வந்து என்னதான் வெயில் அடித்தாலும் சாயந்தரம் வந்து குளிர ஆரம்பிச்சிருது. அது மட்டும் இல்லாமல் அதிகாலையில் ரொம்பவே பனி பெய்யுது. ஸோ இதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து அதிகாலையில் எப்போயுமே உங்களோட கேஜ் வந்து க்ளோஸ்டாக இருக்கணும். கண்டிப்பாக ஒரு 7 மணிக்கு மேலே நல்லா வெயில் ஏறினதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த கிளாத்தை ரிமூவ் பண்ணால் போதும். இந்த டிப்ஸை கேட்ட உடனே உங்களுக்கு தோணியிருக்கும், என்னடா இதெல்லாம் ஒரு டிப்ஸாக சொல்ல வந்துட்டு அப்படின்னு. இது கேட்குறதுக்கு ஈஸியாக இருந்தாலும் நம்மளோட பேர்ட்ஸு சில்லான கிளைமேட்லேருந்து பாதுகாக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கூலிங் கிளைமேட் ஸ்டார்ட் ஆகிட்டாலே நம்மளோட பேர்ட்ஸ் வந்து அதோட உடம்பை ஃபுல்லாக சிலிர்த்து பஃபியாக உட்காந்துரும், இல்லை ரொம்பவே சோகமாக தலையை பின்னாடி திருப்பி வச்சுட்டு தூங்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதுக்கெலாம் முக்கியமான காரணம் சில்லான கிளைமேட் தான். ஸோ இந்த மாதிரி கண்டிஷன்லேருந்து நம்மளோட பேர்ட்ஸை ப்ரிவென்ட் பண்ணணும் அப்படின்னா மறக்காமல் நீங்கள் கிளாத்தை வச்சு கூண்டை பொத்துங்க. நான் சொன்ன டைமிங் நோட் பண்ணிக்கோங்க. பகலில் பொத்துறீங்களோ இல்லையோ, சாயந்தரம் 6 மணிக்கு மேலே இருந்து மறுநாள் காலையில் 7 மணி வரைக்கும் உங்களோட கேஜ் எப்போவுமே பொத்தி இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ரெண்டாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேர்ட்ஸுக்கு ஹாட் வாட்டர் கொடுக்குறது. இந்த மார்கழி மாத குளிரில் எல்லா தண்ணியுமே ரொம்பவே சில்லுன்னு தான் இருக்கும். ஸோ இது நாள் வரைக்கும் நம்ம நார்மலான ஒரு தண்ணி தான் வச்சுருப்போம். பட் இந்த மார்கழி மாத குளிரில் மட்டும் தயவு செஞ்சு நீங்கள் நார்மல் வாட்டர் வைக்கவே வைக்காதீங்க. ஏன்னா ரொம்பவே சில்லுன்னு இருக்கும். அந்த சில்லான தண்ணியை பேர்ட்ஸ் குடிச்சிச்சு அப்படின்னா 3 மெயினான ப்ராப்ளம் வரும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து லூஸ் மோஷன், 2வது வந்து ஃபீவர், 3வது வந்து ஃபிக்ஸ் வந்துடும். ஸோ தயவு செஞ்சு அதனால் நார்மலான தண்ணியை வைக்காதீங்க. அதுக்கு பதில் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஹாட் வாட்டர் வைக்கணும். சுடுதண்ணி வைக்கும்போது தண்ணியை ரொம்பவே கொதிக்க வச்சு அந்த சூட்டோட வச்சிடாதீங்க. அந்த தண்ணியை நல்லா ஆற வச்சு மிதமான சூட்டில் பேர்ட்ஸுக்கு கொடுங்க. பேர்ட்ஸ் வந்து ரொம்பவே சேஃபாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் வந்து ஈவினிங் டைமும் ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படின்னா சாயந்தரம் ஒரு தடவையும் நீங்கள் வந்து இதே மாதிரி ஒரு சுடுதண்ணி வைங்க. ஸோ பெர் டேக்கு வந்து 2 தடவை சுடுதண்ணி வைக்கிறது ரொம்பவே ஒரு நல்ல ரிசல்ட்டை தரும். அப்படி இல்லைனா பெர் டேக்கு ஒன்ஸ் ஆச்சும் நீங்கள் ஹாட் வாட்டர் கொடுங்க. முக்கியமான விஷயம், வாரத்துக்கு ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து அந்த சுடுதண்ணியில் கொஞ்சம் வந்து மஞ்சளையும் கலந்து வைங்க. 3வது டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மார்கழி மாத குளிரில் நம்மளோட பேர்ட்ஸுக்கு என்னென்ன ஃபுட்ஸ்லாம் கொடுக்கணும், என்னென்ன ஃபுட்ஸ்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்றத பற்றி தான். ஃபஸ்ட்டு என்ன மாதிரியான ஃபுட்ஸ்லாம் கொடுக்கணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு தினை கொடுத்துருங்க. 2வது டெய்லி ஹாட் வாட்டர் வச்சுருங்க. 3வது ஒன்று, உங்களோட கேஜில் எப்போவுமே கட்டில் போன் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இதை தவிர சூரியகாந்தி விதை அல்லது ஏதாச்சும் ஒரு ஸ்வீட் மிக்ஸ் அது வந்து நீங்கள் கொடுக்கலாம். முக்கியமாக வாரத்துக்கு ஒருக்க வந்து மக்காச்சோளம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ரெகுலர் ஃபுட்ஸ் மட்டும் நீங்கள் கொடுத்துக்கிட்டா போதும். என்ன மாதிரி ஃபுட்ஸ்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஊற வச்ச பயிர்கள் எதையுமே இந்த மார்கழி மாத குளிர் டயத்தில் கொடுக்கவே கொடுக்காதீங்க. 2வது லீஃப் ஐட்டம் ஃபுட்டை வந்து கொடுக்காதீங்க. மல்லி, புதினா, ஓமவல்லி இந்த மாதிரி லீஃப் ஐட்டம் ஃபுட்டை கொடுக்குறதையும் தவிர்த்துருங்க. ஸோ அப்போ இதை தவிர வேறு எந்த ஃபுட்டுமே கொடுக்க வேணாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜஸ்ட்டு இந்த குளிர் டைம் முடிகிற வரைக்கும் இதை தவிர வேறு எந்த ஃபுட்டுமே கொடுக்காதீங்க. ஒன்ஸ் கிளைமேட்டில் நார்மலாகி நல்லாவே சூரியன் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அடிஷ்னல் ஃபுட்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ வீடியோவோட லாஸ்ட் மைண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மார்கழி மாத குளிரில் நம்மளோட பேர்ட்ஸை மெயின்டைன் பண்ணுறதுக்கு முக்கியமான 3 பேசிக் டிப்ஸை பற்றி தான் பார்த்தோம். ஸோ இதை தவிர இன்னும் ஒரு 5 டிப்ஸ் இருக்குது. ஸோ அது வந்து ரொம்ப அவசியம் இல்லை, பட் அந்த டிப்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே பெட்டராக இருக்கும்.
ஸோ அந்த 5 டிப்ஸை பற்றி நம்ம கூடிய சீக்கிரமே நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். ஸோ அதுக்கு இடையில உங்களுக்கு ஏதாச்சும் பேர்ட்ஸை பற்றி டவுட் இருந்துச்சு, இல்லை நாங்கள் அடுத்து என்ன மாதிரியான வீடியோஸ் போடணும் அப்படின்றதையும் உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாப்பிக்கோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பெட்ஸ் தமிழா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.